வாழ நினைக்கிறேன் வாழ்வாய் வாராய், வளர நினைக்கிறேன் வரங்கள் தாராய். வாழ நினைக்கிறேன் வாழ்வாய் வாராய், வளர நினைக்கிறேன் வரங்கள் தாராய். என் வாழ்வே என் வழியே என் உயிரே வாழ்வில் உணவே. திருப்பாடல் 4 இறைவார்த்தை 2. எனக்கு நீதி அருளுகின்ற கடவுளே, நான் கூவி அழைத்தபோது எனக்கு செவி சாய்த்து, இடுக்கணுற்ற போது எனக்கு துணை புரிந்தீர். ஆண்டவரே, என் மேல் மனமிறங்கி என் வேண்டுதல்களுக்கு செவி சாய்த்தருளும். அதிகாலை பொழுது ஆண்டவருடைய இறை ஆசீரை பெற்றுக் கொண்டிருக்கிற தருணம். இந்த நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் ஆண்டவரை முழுமனதோடு போற்றி துதித்து ஆராதனை செய்கிற நேரம். ஆண்டவர் இயேசு வல்லவர், நல்லவர், பரிசுத்தர் என்பதை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நேரம். ஆண்டவர் இயேசு நம் மீட்பர், ஆண்டவர் இயேசு நம் மெஸ்ஸியா, ஆண்டவர் இயேசு இறைமகன் என்பதை அறுதியிட்டு சொல்லுகிற தருணம். ஏனென்றால் இறை வார்த்தை சொல்லுகிறது, என் நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை கூவி அழைத்தேன், அவர் எனக்கு செவி சாய்த்தார். உண்மையுள்ள கடவுள், உயிருள்ள கடவுள், நம் குரலுக்கு செவி சாய்க்கின்ற இறைவன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அதனால்தான் நாம் கூவி அழைத்த போது நமக்கு அவர் செவி கொடுக்கிறார். நாம் இடுக்கணுற்ற போது நமக்கு துணை புரிய அவர் விரைந்து வருகிறார். நாம் எந்த இடுக்கண்ணில் இந்த நாளில் இருக்கிறோம்? எது நம்மை கஷ்டப்படுத்துகிறது? எது நம்மை மனநோகம் செய்திருக்கிறது? எது நமக்குள் வலியை, வேதனையை, துன்பத்தை மிகுதியாக்கி கொண்டிருக்கிறது? எது நமக்கு கண்ணீரை தந்து கொண்டிருக்கிறது? நாம் இடுக்கணுற்ற வேளையில் ஆண்டவர் நமக்கு துணை புரிகிறார் என்கிற இந்த இறை வார்த்தையை தியானிப்போம். மன ஆறுதல் பெறுவோம், திடம் கொள்வோம், உறுதி பெறுவோம், நம்பிக்கை ஊட்டப்படுவோம். ஏனென்றால் இறை வார்த்தை சொல்லுகிறபடி, ஆண்டவரே, என் மேல் மனம் இறங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவர் நம் மீது மனம் இறங்குகிறார், நம் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கிறார். எனவே இந்த நாள் நமக்கு மகிழ்ச்சியின் நாள், அன்பின் நாள், அமைதியின் நாள், மன நிறைவோடு பல நன்மைகளை பெற்று கடவுளுக்கு நன்றி சொல்லுகிற நாள், அவரின் அன்பு சாட்சியாக வாழ்கிற நாள். எனவே எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். மௌனமாய் என் நெஞ்சில் நீ உறைந்தாய், மந்திரமாய் இசைத்திடவே நான் மறந்தேன். சுவாசமாய் என் உள்ளில் நீ வந்தாய், வாசமாய் என்றும் நீ எனில் நின்றாய். உன்னை பிரியாமல் நான் வாழ்வேன், உந்தன் திருநெஞ்சில் நான் அயர்வேன். உன் பாத சுவடில் என் பாதம் பதிப்பேன், உன்னோடு நான் வாழுவேன். என் வாழ்வின் பொருள் காணுவேன்.